ஹாய் ஹலோ வணக்கம் எஸ்டிஎஃப் எல்லாரும் இருப்பீங்க நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்கால் போகிறோம் கைஸ். நம்ம ட்ரிப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம், போஸ்ட்லாம் கூட போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் எல்லாத்தையும் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லாம் போட்டிருந்தோம். ஸோ கட்டை நம்ம டென்ட்டு பின்னாடி டாப் பாக்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அந்த பிக்னிக் போகிற மாதிரி ஃபன் கேம்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பீச் சைடில் வந்து கேம்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கோம் காரைக்காலில். ஸோ காரைக்கால் மெயின் பீச் இல்லை, அது வேறு பீச்சு. ஸோ அதனால் அங்கே போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்ரு, இன்னும் 1 ஹவர் இருக்குது இங்கேருந்து. ஸோ மொத்தம் வந்து 6 பேர் போகிறோம். கடைசி நேரத்தில் ஒரு அண்ணன் வரலன்ட்டார், மீதி வந்து 6 பேர் இருக்கோம். சரி இப்போ போகலாம் வாங்க. எல்லோரையும் வந்து கொல்லுமாங்குடி வர சொல்லியிருக்கேன். பாதி பேர் வந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே காரைக்கால் வரேன்ட்டு இருக்காங்க. ஸோ கைஸ் காரைக்கால் ரோட்டை பிடிச்சாச்சு. இங்கேருந்து காரைக்கால் வந்து 56 கிலோமீட்ரு, திருநாகேஸ்வரம் 2 கிலோமீட்டர். ஸோ இந்த ரூட்டில் தான் போகிறோம். அப்படியே லெஃப்ட் எடுத்து அங்கே சிட்டங்குளம் பைபாஸில் ரைட் எடுத்தோம்னா மயிலாடுதுறை, ஸ்ட்ரைட்டாக போனால் திருவண்ணாமலை. இப்போ இங்கே எங்கேயாவது கான் கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடச்சா வாங்கிட்டு போவோம். ஏன்னா வேர்க்கடலை வேறு வாங்கியாச்சு. கான் சீசன் எதுவும் முடிஞ்சிச்சான்னு தெரில. கொஞ்ச நாள் முன்னாடிலாம் மார்க்கெட்டில் நிறைய இருந்துச்சு, இப்போ ஒரு கடை கூட காணும். மார்க்கெட்லேயே இல்லைன்னா போகிற வழியில் கிடைக்கிறது கொஞ்சம் வாய்ப்பு கஷ்டம்தான். அதை வேர்க்கடலை வாங்கியாச்சுல, வேர்க்கடலையை வச்சுட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். எந்த ஓரளவுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கோம், ஆனால் பிளான் பண்ண மாதிரி எல்லாம் நடக்குமான்னு தெரியாதுல்ல. ஏன்னா வந்து நாங்கள் 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 9 மணிக்கெலாம் கொல்லுமாங்குடியில் வந்து மீட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வீட்டிலேருந்து கிளம்புனதே வந்து 9:15, 9:20 இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து 9:45 ஆயிடுச்சு. கரெக்டாக 10:30 மணிக்கு தான் அங்கே கொல்லுமாங்குடிக்கே போகும்னு சொல்லுது மேப்பு. ஏன்னா இன்னொரு பையன் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால தான் கொஞ்சம் லேட்டு. நான் கரெக்டாக கிளம்பிட்டேன், அவங்க வரதுக்கு லேட்டு. கடைசி நேரத்தில் ஒரு அண்ணன் வேறு ஃபோன் பண்ணிட்டு இது மாதிரி கொஞ்சம் உடம்பு சரியில்லை வரலன்ட்டாங்க. சரி அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பிளானில். கிளைமேட் ஓகே நல்லா இருக்குது, வெயில் அந்தளவுக்கு தெரியல. மழை வர மாதிரி தான் இருக்குது கிளைமேட் பார்த்தா. ஆனால் மழை வரக்கூடாது, மழை வந்துச்சுன்னா எல்லாமே சொதப்பிடும். மழை வர மாதிரி இருக்குது, ஃபுல்லாக இருட்டிகிட்ருக்கு. என்னன்னு தெரியல, திடீர்னு இருட்டிகிட்ருக்கு. நம்ம ஊர் சைடெலாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இளங்கோ ப்ரோ, தமிழ் ப்ரோ வர கால் பண்ணார். தமிழ் ப்ரோவும் அப்புறம் பார்த்திபனும், அவங்க பேர் புதுசாக வரவங்க பேர் பார்த்திபன் நினைக்கிறேன். அவங்களும் வந்து 2 பேரும் மீட் பண்ணிட்டாங்க. 2 பேரும் கொல்லுமாங்குடி வந்துட்டாங்களாம். இங்கே மழை வர மாதிரி இருக்குது ப்ரோ, நாங்கள் முன்னாடி போகிறோம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. சரி ஓகே முன்னாடி போய்ட்டுருங்க அப்படின்னேன். நம்ம இன்னொரு பையன் சக்தின்னு ஒரு பையன் வந்திருக்கான். ஸோ அவனும் வந்து கொல்லுமாங்குடி வந்துட்டான். எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு 10 நிமிஷத்தில் நமக்கு போயிடலாம். ஸோ லாஸ்ட் டைம் அந்த மாதிரி இன்னொரு ரோடு இந்த சைடு போடவே இல்லை. கிட்டத்தட்ட 10 டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 10 டேஸில் 1 வீக்காவது இருக்கும் மினிமம். இன்னும் ரோடு போடாமல் அப்படியே வச்சுருக்காங்க, கல்லுக்கல்லாகவே இருக்குது. இந்த மாதிரி போட்டாங்கன்னா டக்குன்னு முடிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் எல்லாருக்குமே. பஸ்ஸில் காரில் போகிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் தெரியாது. பைக்கில் போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க, நடந்து போகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி இருந்தால் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு சீக்கிரம் இந்த வேலையை முடித்தால் நன்றாக இருக்கும். பார்ப்போம். அதுவும் நம்ம டபுள்ஸ் வேறு போயிட்டுருக்கோம். பின்னாடி பார்த்திங்கன்னா முன்னாடி டென்ட் வச்சுருக்கேன், பின்னாடி ஒரு கட்டை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு டாப் பாக்ஸ் இருக்குது. கம்ஃபர்டபுளாக வேறு இல்லை. ஏன்னா நம்ம பைக்கில் வந்து சிங்கிளாக போனால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். டபுள்ஸ்லாம் போனால் ரொம்ப கஷ்டம். அதுவும் லோக்கலில் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்னா ஓகே, லாங்லாம் போனோன்னா ரொம்ப கஷ்டம். மெலிசாக ஒல்லியாக உள்ளவங்க, வெயிட் கம்மியாக உள்ளவங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் எந்த லக்கேஜும் இல்லைன்னா. சீட் நமக்கு சின்னதில் ஐயோ தாரது மேலே அடிச்சு விட்றாதீங்க படம் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த சைடு இப்போ தான் ரோடு போட ஆரம்பிச்சிருக்காங்க, பாதி போட்டாங்க. மேக்ஸிமம் இன்றைக்கி போட்டுருவாங்களா தெரில, போகிறதுக்குள்ளே போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த சைடும் அன்றைக்கி வந்து அன்றைக்கி வந்தப்போ இந்த சைடும் இப்போ வந்தோம்ல அதே மாதிரி தான் கல்லுக்கல்ல தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இந்த சைடு ரோடு போட்டிருக்காங்க. நேற்றோ இன்றைக்கி தான் போட்டிருக்காங்க. கைஸ் கொல்லுமாங்குடி வந்தாச்சு. சக்தி எங்கே நிற்கிறான்? இங்கே ரொம்ப தூரம் போயிட்டியா, கொஞ்சம் முன்னாடியே இருக்கியா? வந்துட்டுருக்கேன் பாரு. கொல்லுமாங்குடியிலேருந்து சக்தியை மீட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வர வழியில் பார்த்தா ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது, இருட்டிகிட்டு இருக்குது. அப்படியே செம்மையாக இருட்டிகிட்ருக்கு. மழை வரக்கூடாது. ரோடும் அங்கங்கே பள்ளமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக போய்ட்டுருக்கான். சக்தி வேறு ஸ்ப்ளெண்டர் பைக்கில் பின்னாடி பொறுமையாக வந்துட்டுருக்கான். அதனால் நானும் பொறுமையாக போய்ட்டுருக்கேன். இதான் செக் போஸ்ட்டா? மதுவிலக்கு சோதனை சாவடி, திருவாரூர் டிஸ்ட்ரிக். இப்போ திருவாரூர் டிஸ்ட்ரிக் கொஞ்சம் தூரத்தில் போனால் காரைக்கால் யூனியன் டெரிட்டரி வந்துடும்.
இந்த இடத்துல தான் சரக்கு அடிச்சுட்டு போகிறாங்களா, சரக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா, இந்த இடத்துல செக் பண்ணுவாங்க போல் இந்த செக் போஸ்ட்டில். காரைக்கால் இங்கேருந்து 12 கிலோமீட்டர் இருக்குது கரெக்டாக. கைஸ் காரைக்கால் வந்தாச்சு. பசங்களாம் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கேயோ ஜேபி சர்பத், அன்றைக்கி ஒரு நாள் லாஸ்ட் டைம் காரைக்கால் வந்தப்போ ஜேபி சர்பத்தில் சர்பத் குடிச்சோம்ல, அங்கே தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ அங்கே தான் போய்ட்டு இங்கே தான் மசூதியில் ஏதோ ஃபங்க்ஷனாக. இது என்ன மசூதி இவ்வளோ பெருசாக இருக்குது? இப்போ வந்தோடனே வெயில் அடிக்குது, பரவாயில்ல. இங்கே வெயில் அடித்தா கூட பரவாயில்ல, வரவில்லை மழை வர மாதிரி இருந்துச்சு, அதான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. காரைக்கால் டிராஃபிக் போலீஸ் வேறு நிற்கிறாங்க வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டு. அடுத்த சிக்னலில் நம்ம ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தால் நாகூர், ரைட்டில் வந்து நாகூர் வேளாங்கண்ணியில் வந்து ரைட் எடுக்கணும். லெஃப்ட்டில் வந்து சென்னை பாண்டிச்சேரிலாம் லெஃப்ட்டு. இங்கே தான் இங்கே பக்கத்தில் இருக்காங்க போல். அடுத்த ரைட் எடுக்கணுமா? இங்கெல்லாம் பைக் பார்க் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பைக்கை வரிசையாக நிறுத்தி வச்சுருக்கேன். எங்கேயாவது அர்ஜென்ட்டாக எங்கே போய் பார்க் பண்ணுறது நம்ம? ரைட்டு இங்கே தானே. ஆஹா, இங்கே தான் வர சொன்ன ஆளை காணோம். கால் பண்ணி கேட்போம். ஜேபி சர்பத் வந்தாச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் வேஸ்ட்டு ரெக்கார்டிங்லேயே இருந்திருக்கு போல். கைஸ் இப்போ தான் வந்து தமிழ் வந்தார், வழிமாறி போயிட்டார். சாரி, அவர் கரெக்டாக போயிருக்காரு. நாங்கள் எல்லோரும் வழிமாறி வேறு இடத்துக்கு வந்துட்டோம். அப்புறம் அவரை இங்கே வர சொல்லி இப்போ பீச்சுக்கு வந்து போயிட்டுருக்கோம். இப்போ என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, இங்கே போட்டிங் எங்கேயாவது இருக்குமான்னு கேட்டு போட்டிங் போகலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ ஏன் தமிழ் வந்து முன்னாடி போயிட்டுருக்காரு. இப்போ இங்கேயே வருஷம் போட்லாம் நிற்கிது. அன்றைக்கி இந்த லாஸ்ட் டைம் வந்தப்போ நைட்டில் தான் இந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணேன், இந்த ரோட்டை. அப்போ வந்து ஒன்றுமே தெரில. இப்போ தான் பார்க்குறேன் இவ்வளோ போட் நிற்கிது பாருங்கள் வரிசையாக இந்த ஓரத்துலேயே. குட்டி போட்டு பெரிய போட்டு எல்லா போட்டும் நிற்கிது வரிசையாக. கைஸ் இந்த இடத்துல வந்து போட்டிங் போகலான்னு பார்த்தோம். போட்டிங்க்கு வந்து 600 5 பேர் போனாலும் 600, 6 பேர் போனாலும் 600, 2 பேர் போனாலும் அதே 600 தான். ஓகே, அதுக்கு மேலே போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 100, 8 பேர் போனீங்கன்னா 800 அந்த மாதிரி. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அது போகலாம் ஓகே தான். ஆனால் வந்து கடலுக்குள்ளே இந்த சைடு கூட்டு போக மாட்டாங்க, இந்த சைடு ஆற்று சைடு தான் கூட்டு போவாங்களா. அதனால தான் வேணாட்டோம் நாங்கள். அதுவும் வெயில் வேறு அதிகமாக இருக்கா. சரி ஓகே, இப்போ போனால் வேஸ்ட்டு அப்படின்ட்டு இப்போ பீச்சுக்குள்ளே போகிறோம். உள்ளே பைக் எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அன்றைக்கி வந்து ஈவினிங் கூட்டமாக இருந்தாலும் உள்ளே பைக் அலோவ் பண்ணல. இப்போ பைக் உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். இப்போ அன்றைக்கி வந்து இருட்டில் வந்ததுனால இங்கே வந்து அந்த அளவுக்கு எதுவுமே பார்க்க முடியல. இப்போ தான் நல்லா தெரியுது. இந்த பார்க் வந்து அழகாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கடையெல்லாம் இப்போ எதுவும் ஓப்பன் பண்ணல, எல்லாமே ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல். எஸ், இப்போ பீச்சுக்குள்ளே அங்கே போக முடியாது, பைக்கில் போக முடியாதுல்ல. அதனால் இந்த சைடு சுற்றிட்டு போகலான்ட்டு சொன்னார் தமிழ் ப்ரோ. இந்த சைடு இதை வழி இருக்கான், இது உள்ளே போனால் பைக்கை வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னாங்க. அதை போயிட்டோம். அன்றைக்கி வரும்போது ரோடு போடல, இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து இந்த சைடு ரோடு போட்டாங்க. சூப்பராக இருக்குது. இதை இப்படி போகலாமா? அப்படி போய் அப்படி போகலான்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே. இப்படி போயிடலாமா? அங்கே உள்ள சும்மா உள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவோம். இப்படி போயிட்டு வந்துடுவோம். இல்லை, அங்கே பைக்கில் நிற்கிது உள்ள. காரைக்கால் கடற்கரை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கன்னா உள்ள காரே நிற்கிது நிறையா. இது முடிஞ்சிச்சா? அது ப்ரோ உள்ள காரே வந்திருக்கு ப்ரோ நிறையா. ஓகே, எப்படி இங்கே நிப்பாட்டிட்டு போமா? என்ன பார்க்குறதுக்கு? இங்கே நிற்கிறத பார்க்கறதுக்கா? எஸ், இந்த இடத்துல கிளம்பியாச்சு. அங்கே நிப்பாட்டி இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது போல், வரவே கூடாது போல். இங்கே போலீஸ் வந்துட்டு கிளம்புங்க அப்படின்ட்டாங்க.
ஓகே கிளம்பிச்சு. ஏன்னா இங்கே தான் பார்க் பண்ணிட்டு போகணும். இந்த இது வந்து நடைபாதை இல்லை, அதெல்லாம் அங்கே உள்ளே போகக்கூடாட்டாங்க. ஓகே நம்ம தமிழில் பாருங்கள், அவங்க வந்து சின்ன டயரு, அதனால் அந்த இடத்துல ரொம்ப மண்ணாக இருக்குது. அதனால் அப்படி வந்து அவங்களால போக முடியல. நம்ம போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ப்ரோ இப்போ எங்கே எங்கே போகலாம்? புரியல. ஸ்டாண்டா? எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரைக்கால் மெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஸ்ஸுக்கு வந்து போயிட்டுருக்கோம் சாப்பிட்றதுக்காக. சாப்பிட்டுட்டு நம்ம எந்த லொக்கேஷனுக்காக வந்தோமோ அதுக்கடுத்து தான் அந்த லொக்கேஷன் வந்து போக போகிறோம். ஏன்னா ஒரே இதாக சாப்பிட்டு போயிட்டுனா ரிட்டர்ன் வர தேவையில்ல. அதனால தான் இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தான், போயிடலாம். காரைக்காலில் நல்ல வெயில் அடிக்குது. வரும்போது நல்ல மழை வர மாதிரி இருந்துச்சு. ஒரு மழை வருமோன்னு பயந்துருந்தோம். ஆனால் இங்கே வெயில் வந்து செம்மையாக அடிச்சிட்ருக்கு. அவங்க எங்கே காணோம்? காரை லக்ஷ்மி மெஸ்க்கு வந்து இந்த ரோட்டில் போனோம். ஓகே, போர்டு வச்சுருக்காங்க. காரை லக்ஷ்மி மெஸ், மீன் குழம்பு சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, ப்ரான் மசாலா அப்படின்னு நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. யூடியூப்பில் தான் பார்த்தோம் இந்த வீடியோவை. நல்லா இருந்துச்சு, ஹோம்மேட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வீடியோ நல்லா இருந்துச்சு. ஓகே, நம்ம போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நிறைய போர்டு வச்சுருக்காங்களே. 100% வீட்டு முறை உணவகம், மீன், நண்டு, இறால் எல்லாமே இருக்குது. வருக வருக அப்படின்னு சொல்லி நிறைய போர்டு வச்சுருக்காங்க வர வழி ஃபுல்லாக. இந்த உள்ளே தள்ளி இருக்கிறதுனால நிறைய போர்டு வச்சுருக்காங்க போல். அப்படி இங்கே நிப்பாட்டிடுவோம். இதுதான் ஹோட்டலா? பரவாயில்லையே. அப்பா நல்ல வாசம் வருது. சாப்பாடு வாசம் இல்லை, அது வந்து ஊதுபத்தி வாசம். ஊதுபத்தியை சாம்பிராணியை போட்டிருக்காங்க, அந்த வாசம் நல்லா வருது. உள்ளே போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உயர்தர அசைவம் 12:30 மணிலேருந்து 3:30 மணி வரை போட்டிருக்கு. ரெடியாக இருக்குமா தெரியலையே. இன்னும் 12 ஆகலை, 12:15 தான் ஆகுது. போய் பார்ப்போம். ரெண்டும் ஒன்று தானா? காரை லக்ஷ்மி மெஸ் வந்தாச்சு. ஸோ எல்லோரும் போய் சாப்பிட போகிறோம். நான், சக்தி, தமிழ் ப்ரோ, அப்புறம் தமிழ் ப்ரோ இல்லை அப்புறம் சந்துரு எல்லோரும். ஆனால் சந்துருவும் ஒரு தமிழ் ப்ரோ வந்து சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ் இன்றைக்கி. நான் இன்றைக்கி இல்லை, எப்பயுமே சாப்பிட. இவர் வந்து எப்போவுமே சாப்பிட மாட்டார். சந்துரு மட்டும் இன்றைக்கி சாப்பிட மாட்டாராம். ஸோ நாங்கள் மீதி ஒரு 3 பேர் மட்டும் சாப்பிட போகிறோம். நிறைய ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க, இல்லாட்டி ரஷ் ஆகிடும் அப்படின்றாங்க. ஸோ போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆகலாம். ஸோ இதுதான் ஹோட்டல். அங்கே ஆப்போசிட்டில் வந்து கிச்சன் வச்சுருக்காங்க. உள்ளே போய் சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வந்து பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்காங்க. மீன் பொடி, நண்டு மசாலா, நிறைய லிஸ்ட் இருக்குது. உள்ளே போய் சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட வாங்கியாச்சு. இப்போ மீல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். 3 மீல். இங்கே நான்வெஜ் மீல் மட்டும்தான். மீல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து அன்லிமிட்டட் வந்து 100 ரூபா. அது வந்து 4 வகையான குழம்பு தருவாங்களாம். இப்போ வந்து மட்டன் குழம்பு ஊற்றிருக்கோம். குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அந்த கொழுப்பு எல்லாமே போட்டிருக்காங்க. அது இல்லாமல் அந்த குட்டி குட்டி வாளியில் வந்து மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா சாப்பிட்டுக்கலாம். அவங்க நம்மளே போட்டு எடுத்து போட்டுக்கலாம் போல். அப்படியே வாளி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி போகணும். சைடிஷ் பார்த்திங்கன்னா வந்து வெஜ்ஜு தான் கொடுத்துருக்காங்க. இது முட்டைக்கோஸ் பொரியல் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது வந்து பீட்ரூட், இது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஃபஸ்ட் லாஸ்ட்டில் சாப்பிட்டு பரவாயில்ல. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதான் மெயின். என்ன குழம்பு இது? கருவாடு தொக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. சீரியஸாக வந்து மட்டன் குழம்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம அடுத்தடுத்த குழம்பு சாப்பிட்டு அடுத்த இறால் கிரேவி வந்து ஆர்டர் பண்ணிடுவோம். அது வந்து லைட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. முடிச்சாச்சா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு.